மக்களே, கூடையில் என்ன பூ? செண்பகப்பூ. சண்டே சும்மா இருந்தாலும் சும்மா கைகாலெலாம் பரபரக்குது. அதனால் சரிவா அந்த ஜெல்லை செண்பக மரங்களுக்கு கொடுத்து 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு, கொடுக்கலாம் அப்படின்ட்டு கரைச்சிட்டேங்க. 100% ஆர்கானிக் அண்ட் நேச்சுரல். சட்டனாக ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இதோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இதில் தான் ஜிப்ரிலிக் ஆசிட். அது ஒரு க்ரோத் ஹார்மோன். எல்லா செடிகள்லேயும் ஸ்பெஷலி பூக்கிற தாவரங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும். பட் ஒரு சர்டன் டெம்பரேச்சரில் மட்டும்தான் அந்த ஜிப்ரிலிக் ஆசிட் ஆக்டிவேட் ஆகும். ஊட்டி மாதிரியான கிளைமேட்டில் தான் எப்போவுமே ஆக்டிவேட்டாக இருக்கும். அதனால தான் அங்கெல்லாம் எப்போவுமே பூக்கள் பூத்து குலுங்குது. சரிங்களா? நம்ம ஊர்லெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அந்த ஹார்மோன் ஆக்டிவேட்டாக இருக்கிறது பிளான்ஸில். அதனால அந்த சீவீட் ஜெல்லில் இயற்கையாகவே இருக்கிற இந்த ஜிப்ரிலிக் ஆசிடை நம்ம கொடுக்குறோம். பூச்சிக்கொல்லியாகவும் இருக்கும், செடிகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். லாங் வீடியோ ஷார்ட்ஸ் நிறைய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. ரொம்ப ஈஸியும் கூட இதை கலந்து செடிகளுக்கு கொடுக்கறது. ஹாப்பி கார்டனிங்.